இந்த குளிர்காலத்தில் குழந்தைங்களுக்கு அடிக்கடி வர பிரச்சனை பார்த்தீங்கன்னா வீசிங். ஆமாங்க. ஸோ நிறைய குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குளிர்காலம் வந்தாலே மழை காலம் வந்தாலே வீசிங் ஸ்டார்ட் ஆகும். இந்த வீசிங்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நான் சொல்கிற அக்குப்ரெஷர் பாயிண்ட்டை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வீசிங்லேருந்து ரிலீஃப் கிடைக்கும். இது குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, பெரியவங்களும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த 3 அக்குப்ரெஷர் பாயிண்ட்டையும் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 நிமிஷம் ப்ரெஷர் கொடுங்க. அது ஒரு நாளைக்கு 3 வேளை கொடுங்க. அண்ட் 3 days நீங்கள் இந்த ப்ரெஷர் பாயிண்ட்டை கொடுங்க. ஸோ 3 நாளைக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஸோ வீசிங் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட கிட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவை யாருக்கு வீசிங் இருக்கோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணுறேன்.